Everyone's very favorite minimal choker collections from Queens. நீங்க கேட்டுட்டே இருப்பீங்களையா? ரொம்ப சிம்பிளா எலிகென்ட்டா ஆனா சோக்கர் மாதிரியும் போடணும், நெக்லஸாவும் போட்டுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது கலெக்ஷன் வருமானு இது அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான். இதுல ஒரு அழகான ஒரு ட்விஸ்ட் நாங்க கொண்டு வந்திருக்கோம். நடுவுல பாத்தீங்கன்னா நல்ல பீச் கலர்ல பிரைட் கோரல் ரோஸ், அதுக்கு either side of the rose there is parrots. நல்ல கெம்பு கிழி அதுல எல்லாம் முத்து தொங்கல் கொடுத்து பியூட்டிஃபுல்லா எம்பிளிஷ் பண்ணியிருக்கோம். ஏழுக்கல் தோடு மாதிரி ஒரு ஃபியூஷனை உள்ள கொண்டு வந்திருக்கோம். அதுல வந்து எக்ஸ்டென்ஷன் செயின். ஸோ இதை நீங்க சோக்கராகவும் வேர் பண்ணலாம், கொஞ்சம் இறக்கி நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். அதுல இன்னொரு காம்பினேஷன் தான் இந்த ப்ளூ டர்காய்ஸ் ரோஸ், அதுல வந்து பேரட்ஸ் அண்ட் இந்த ஏழுக்கல் தோடு டிசைன். அதுலேயே பீச் ரோஸ்ல ரெண்டு பக்கமும் கிரீன் பேரட்ஸ் வித் கிரீன் ஃப்ளோரல் டிசைன் வர மாதிரியும் பண்ணியிருக்கோம். இந்த சோக்கர் எல்லா ஏஜ் குரூப்புக்கும் சூட்டபிளா இருக்கும். அதே மாதிரி எல்லா ஃபிகர்ஸுக்கும், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும், எல்லா காம்பினேஷனுக்குமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா செட் ஆகும். This choker is available to shop on our website, or you can visit our stores at Coimbatore or comment Queens in the comment section. We will send you the direct link. Happy shopping. Namaskaram.